வணக்கம் நண்பா. ஒரு கோம்பை பெண்ணாயின் கர்ப்ப காலத்தில் 40ஆம் நாள் பதிவு தான் இது. அன்பிளான்டு மேட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபார்மில் ஒரு யங்கஸ்ட்டு கப்புள் அன்பிளான்டு மேட்டிங் அப்படின்ட்டு ஒரு 30 டேஸ்க்கு முன்னாடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருந்தோம். கரெக்டாக 40 நாள் ஆகுது. இவன் அரசனும் யாழியும் மேட்டாகி. இது இப்போ இவங்க 2 பேருக்குமே அரசனுக்கும் ஃபஸ்ட் டைம் மேட்டிங்கு, யாழிக்கும் ஃபஸ்ட் டைம் மேட்டிங்கு. குட்டி போட்டுச்சு அப்படின்னா அது ஒரு தலையீத்தாக இருக்கும். கிட்டத்தட்ட இப்போ பார்த்தோம்னா எனக்கு கொஞ்சம் வயிறு நல்லா தெரிய ஆரம்பிச்சிட்டு இவ கன்ஃபார்ம் குட்டி போட்டுருவா அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எந்தளவுக்கு நடக்குதுன்னு. நம்ம ஒவ்வொரு தடையும் பார்க்குறோம், கொஞ்சம் கெஸ்ஸிங் மிஸ் ஆகுது. ஏன்னா நமக்கு அது சரியாக இன்னும் நமக்கு அது பழக்கமாகல, எந்த அளவுக்கு வயிறு உழுவுது, எந்த அளவுக்கு அதில் குட்டி இருக்குது, குட்டி போடுது அப்படின்ட்டு. ஆனால் அதையும் தாண்டி இவரோட ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது அந்த தாய்மை உணர்வு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. எந்நேரமும் பின்னாடி திரும்பி அந்த உறுப்பை நக்கிக்கிட்டே இருக்கிறது, வயிற்று நக்கிறது, கொஞ்சம் ஆளும் கொஞ்சம் டல் ஆகிட்டா, யாழியும் கொஞ்சம் உடம்பு ரொம்ப சோர்வாக காணப்படுது, மடி கொஞ்சம் இறங்கியிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த 40 நாளில் கிட்டத்தட்ட இவ தலையீத்து குட்டி போட்டுருவா அப்படின்னு தான் தோணுது. இன்னொரு 20 நாளில் நான் அதை பற்றி அப்டேட் சொல்கிறேன். இப்போதைக்கு ஃபுட்டு எல்லாமே நல்லபடியாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இவங்க 2 பேரை பற்றி நம்ம சேனலில் பார்க்குறவங்க, தொடர்ந்து பார்க்குறவங்க தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு ஒரு டாமினேஷனாக டாகு அப்படின்ட்டு. ஏன்னா இதில் நான் நிறைய டாமினேஷன் காமிச்சி வீடியோவில் பதிவு இல்லை, சும்மா சாயந்தரம் வாக்கிங் அழைச்சி தான் இது ஒரு அப்டேட் பதிவாக தான் போடுறேன். வீட்டில் மற்ற குட்டிங்களை டாமினேட் பண்ணுறது, மற்ற நாய்களை டாமினேட் பண்ணுறது, அந்த செயலாம் எப்பவும் செஞ்சுட்டு இருப்பாங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்குறவங்க தெரிஞ்சிருக்கும். சரி, இது அப்டேட்டாக சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த பதிவு போட்டேன். கிட்டத்தட்ட 40 நாள் ஆச்சு. இது தலையீத்தாக இருக்கும். இவங்க குட்டி போட்டாங்க அப்படின்னா இவன் பிரிண்டில் கலர் மேலு, செவலை கலரு ஃபீமேலு. பிரிண்டில் கலரில் பப்பி விழுவும் வாய்ப்பு இருக்குது. ரெண்டுமே குத்துக்காது டாக், குத்துக்காது. மற்ற மடிக்காது நெறிக்காத டாக்ஸோட குத்துக்காது டாக்ஸோட டாமினேஷன் லெவலும் அவங்களோட செயல்படுற திறனும் வாட்சிங் திறனும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இவங்க எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னாலையும் ரொம்ப ஃபீல் பண்ண முடியுது. இவங்க குத்துக்காது உள்ள நாயும் மற்ற நாய்களோட எந்த அளவுக்கு வேறுபட்டுருக்கு அப்படின்னு இந்த வயசுலேயே, இந்த 1 வருஷம் வயசுலேயே. ஏன்னா இவங்களுக்கு 1 வயசு ஆகுது கரெக்டாக. தொடர்ந்து போக போக எந்த அளவுக்கு நடந்துக்கிறாங்க எப்படிங்கிறத பார்ப்போம். இவங்க எந்த அளவுக்கு குட்டி, உங்களுக்கு வயிறு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் ஓரளவுக்கு வயிறு இறங்கியிருக்கிறது. தலையத்தில் பொதுவாக குட்டி கம்மியாக அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை சில பேர் அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பார்ப்போம் நம்ம அனுபவத்தில் நமக்கு எப்படி அது கிடைக்குதுன்னு தொடர்ந்து பார்ப்போம். இன்னும் ஒரு 20 நாள் வெயிட் பண்ணி பார்த்தோம்னா இவ குட்டி போடுறாளா இல்லையா, இல்லை குட்டி போட்டால் எத்தனை குட்டி போடுறா, இவ நல்லபடியாக குட்டி போடுறாளா, குட்டி ஈண்டு நல்லபடியாக பால் கொடுத்து குட்டி நல்லபடியாக வளர்த்துருக்கிறாளா, எல்லாமே நமக்கு இந்த 20 நாள் நமக்கு தெரிய வந்துடும். இது ஒரு நல்ல அப்டேட் தான் நினைக்கிறேன் எனக்கும் சரி. ஏன்னா இவங்க 2 பேரோட டாமினேஷன் லெவலும் ரொம்ப வேறு லெவலில் இருக்கும் நம்ம வீட்டில். அதனால் நானுமே இவன் நல்லபடியாக குட்டி ஈண்டு எடுத்துட்டானா அதை நானுமே ரொம்ப எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லலாம்.